லவ் பேர்ட்ஸ் வந்து வளர்க்க போகிறேன் அப்படின்னாரு. அப்போது சிறைத்துறை வந்து அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னாரு. அப்போ ஏன் அனுமதி மறுக்கிறீங்கன்னா எழுதி எனக்கு ரிட்டர்ன்ஸில் கொடுங்க. லவ் பேர்ட்ஸ்ன்ட்டு சின்ன குருவிகள் தானே அப்படிங்கும்போது, அப்போ வந்து சூப்பரண்ட் சொல்ல லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு. அப்போ உடனே இவருன்னு சொல்றாரு. அப்போ என் சிறைக்குள்ள வந்து வெளிய இந்த காகம், குருவி இதெல்லாம் வருது இல்லைங்களா? அப்போ அதுக்கு மட்டும் எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? இப்ப அதே மாரி தானே இது லவ் பேர்ட்ஸு. நாங்க ஏதோ இருக்கோம். எங்க பகுதியில நாங்க வளர்க்க போறோம். அது கூட வந்து நாங்க அது ச தீனி வைக்கிறது, அது பண்ணோம். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஒரு டைம் பாஸ் தானே அது. ஏன்னா நாங்க வந்து கன்விக்ஷன் இல்ல. அதாவது நாங்க வந்து குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்ட குற்றவாளிகள் இல்ல. விசாரணை கைதியா இருக்கும்போது எங்களுக்கு வந்து நீங்க வந்து இப்படி கட்டளை போட்டு இது கூடும், இது கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்புறமா அதையும் கூட அனுமதிச்சாங்க.